ஸோ அது என்ன மேட்ருனா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அது கிளச் யூஸ் பண்ணாமல் மைனஸ் பண்ணுற பாருங்க, சாஃப்டாக ஷிஃப்ட் ஆகுது பாருங்க, தான் மேட்ரு. ஸோ ஓகே காய்ஸ், ஸோ டிராஃபிக்காக இருக்குது. குயிக் ஷிஃப்டரை எப்படி யூஸ் பண்ணலான்னு காமிக்கலான்னு பார்த்தா, ஸோ அதுங்களா நான் ஃபஸ்ட்டு அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிடுறேன். இப்போது குயிக் ஷிஃப்டர் வந்து லிவர், கியர் லிவர் இருக்குல்ல, கியர் லிவர்லேருந்து ECUக்கு வந்து மெசேஜ் போகும். இதுதான் வந்து கான்செப்டே. அது எப்படி யூஸ் பண்ணோன்னா, கிளச்சு வந்து நம்ம ஆல்ரெடி வண்டியில் வந்து ஸ்லிப்பர் கிளச்சு தான் இருக்கும். டியூக் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சென்சார் தான், சூப்பர் பைக்லாம் சென்சார் தான், மோஸ்ட்லி நிறைய வண்டியில் சென்சார் தான். அது இப்போது ஸோ அது என்ன மேட்ருனா, குயிக் ஷிஃப்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட த்ராட்டில் ஒரு RPM ஏதோ ஒன்று, அது ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்க்காக தான் குயிக் ஷிஃப்டர். நம்ம வந்து லோக்கலில் வந்து டிராஃபிக்லேயோ இல்லை ஸ்லோ ஸ்பீட்லேயோ வந்து குயிக் ஷிஃப்டர் பண்ணாது, மோஸ்ட்லி இடிக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டோ ஃப்ளிப்பரும் அதேமாரி தான், சேம். நீங்கள் கீர் வந்து டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போது அந்த கீருக்கு ஏற்ற RPM ஒரு ரெவ் ஏதோ ஒன்று, த்ராட்டல் கூட சொல்லலாம், அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அது நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. நான் ஆல்ரெடி அதை அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ரோடு கொஞ்சம் காலியாக மாட்டேங்குது. இப்போ ஸ்லிப்பர் கிளச் இல்லாத வண்டியில் பார்த்தீங்கன்னா குயிக் ஷிஃப்டர்லாம் வராது மோஸ்ட்லி, தெரியும் நினைக்கிறேன். ஸ்லிப்பர் கிளச்சில் வந்து நீங்கள் கீர் கட் பண்ணும்போது டயர் லாக் ஆகும். டயர் தேயிற சவுண்ட் வரும். இதெல்லாம் வந்து ஸ்லிப்பர் கிளச் இல்லாத பைக்கில் வரும். இப்போ நான் ஸ்லோ ஸ்பீடில் போகிறேன் பாருங்கள், இடிக்குது பாருங்கள். கிளச் பிடிக்காமல் நான் வந்து கீர் ஷிஃப்ட் பண்ணிட்டேன், ஆனால் இடிக்குது. கொஞ்சம் லேட்டாகும் ஷிஃப்ட் பண்ணால் கூட. ஒரு காலி ரோடு மாதம் கட்டாத பாருங்கள். நான் கிளச் யூஸ் பண்ணல. கீர் மைனஸு, கிளச் யூஸ் பண்ணாமல் மைனஸ் பண்ணுற பாருங்க. ஆனால் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணும்போது த்ராட்டில் வந்து ஒரு RPMல வந்து லாக்கில் இருக்கணும். அப்போ தான் குயிக் ஷிஃப்டர் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் RPM க்ளோஸ் பண்ணிலாம் பண்ணக்கூடாது. சரி, த்ராட்டில் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் பண்ணக்கூடாது. சாஃப்டாக ஷிஃப்ட் ஆகுது பாருங்க. அதேமாதிரி மைனஸ். அவ்வளோதான். பர்ஃபார்மன்ஸ் தான் எல்லாமே. குயிக் ஷிஃப்ட் வந்து மோஸ்ட்லி வந்து லோக்கல் யூஸ் ஆகும். நம்ம லாங் ட்ரைவ் போகிறோம் இல்லை வந்து கொஞ்சம் பயங்கரமாக ஓட்டுறோன்னா வண்டியை யூஸ் ஆகும்.
அப்படியே டவுன் ஷிஃப்ட்டு. தான் மேட்ரு. கொஞ்சம் ரோடு காலி ஆகட்டும், நல்லா ஓட்டலாம். ஆஃபீஸு டைமில் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நம்ம வந்த நேரம் தான் தப்பு. பேசுகிறதா வண்டி ஓட்டுறதா தெரில. ஏன்னா திடீர்னு பிரேக் அடிக்க வேண்டியதாக இருக்குல்ல, அதனால் வந்து 2 கையில் தான் ஓட்டணும். எக்ஸாம்பிளாக காட்டுறதுக்காக சிங்கிள் ஹேண்டில் ஓட்டலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். யூரோப்போட எந்த சைடு வந்தார். ஆனால் டிராஃபிக்கில் வந்து நீங்கள் ஸ்க்ரெட்சை பிடிச்சி ஓட்டுறது பெஸ்ட்டு. அது செம்மையாக இருக்கும் அந்த ஃபீலு. வேறு ட்ராக் மோட்டில் வேறு போட்டிருக்கேன், இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே மைனஸ், அவ்வளோதான். மைனஸ். நம்மளோட பயங்கரமாக ஓட்டுறாரு. அவ்வளோதான். அவ்வளோதான். பத்தியா என்ன சொல்கிறீங்களா? அங்கே பாருங்கள். என்ன மட்டும் சொல்கிறீங்களா பாருங்கள். அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? இங்கே கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம். ரோடு காலியாக தான் ரோடு கிராஸ் பண்ணலாமா? அப்போதைக்கு ஸ்கின்னர் வச்சுக்கிறாங்க ட்ராக் கிராஸ் பண்ணுறதுக்கு. ஸோ செயின்லாம் வந்து அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுங்க. செயின் வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணி லூப்லாம் போட்டு செயின் டென்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா வந்து நீங்கள் குயிக் ஷிஃப்ட் பண்ணும்போது கூட சவுண்டு வரதுக்கு காரணமே அதுதான். செயின் கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் சவுண்டு வரும். ஆனால் அது வந்து கரெக்டான ஒரு ஆர்பிஎம்மில் ஷிஃப்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எந்த ஆர்பிஎம்மில் வந்து நீங்கள் ஷிஃப்ட் பண்ணணுன்னு. அது ஒன்றும் காமிக்க வேண்டியதோ இல்லை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கம்மியான ஆர்பிஎம்மில் ஷிஃப்ட் பண்ணாலும் சவுண்டு கேட்கும். அதேமாரி ஆர்பிஎம் ஒரு அளவுக்கு மேலே தாண்டினாலுமே ஸ்டக் ஆகும். நீங்கள் அந்த கீர் லிவரில் வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறீங்கன்னு ஒரு லைட்டாக தூக்குனால சிக்னல் போய்டும் ECUக்கு. மெயின் கான்செப்டே ECU தான். ECUவில் தான் எல்லாமே வேலை செய்யுது. பாருங்கள் ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது பாருங்கள். கரெக்டான ஆர்பிஎம் ஒரு 4000 மேலே 7000 மேலே போச்சுனாலே கொஞ்சம் ஸ்ட்ரெக் ஆகும்.
பெட்ரோலும் கொஞ்சம் வலிக்கும். இந்தமாரியும் பண்ணக்கூடாது. இப்படி ஓட்டிட்டு இப்படியும் பண்ணக்கூடாது. ட்ரைவ் பண்ணிவிட்டு கியரை கட் பண்ணுறது இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஹீட் ஆகிவிட்டது வண்டி. எப்படி இந்த மாதிரி தூண்டு பிரிட்ஜு மேலே வண்டி ஏற்றுறா இருக்கிறோம் பஸ்ஸு. ஆனால் செம்ம வண்டி இது. பர்ஃபார்மன்ஸில் கரெக்டாக வச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஏன் பிரிட்ஜ் மேலே நிறுத்துறான்? பார்க்குறது இல்லை இந்த சைடு. அப்படியே என்ன கிராஸ் பண்ண வேண்டியது. ஸோ அவ்வளோதான் guys ஈஸியோட கதை. ஸோ ஷிஃப்ட் அப்பு வந்து டிபெண்ட்ஸ் ஆன் ஆர்பிஎம். ஷிஃப்ட் டவுன் வந்து ஆட்டோ ப்ளிப்பர் வந்து நீங்கள் ஸ்பீடாக போகும்போது கீர் கட் பண்ணி அப்படியே ரேஸ் பண்ணலாம். அதுக்கு அது மோஸ்ட்லி வந்து பர்ஃபார்மன்ஸ் ட்ராக்கில் ஓட்டுறதுக்கு அதுக்கு தான் ஃபஸ்ட்டு குயிக் ஷிஃப்டரே கண்டுபிடிச்சாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அவ்வளோ யூஸ் ஆகாது குயிக் ஷிஃப்டரு. ட்ராவல் லோக்கல் ஓட்டுறோன்னா யூஸ் ஆகாது. அதுமாரி வந்து லாங்காக எங்கன்னா போகிறீங்க, ஹைவேல போகிறீங்க அப்படின்னா யூஸ் ஆகும். ப்ளஸ்ஸு ரேஸ் ஓட்டுற மாரி ஓட்டுவாங்க சில பேர், அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸ்க்ளச்சில் வந்து அந்த ப்ளக்கு சென்சார் சொல்லணும். அது எதுக்குன்னா நீங்கள் ஸ்க்ளச்சில் பிடிச்சா கூட உங்களுக்கு கீர் ஷிஃப்ட் பண்ண முடியும். அதுதான். ஸோ அவ்வளோதான் கான்செப்ட், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பர்ஃபார்மன்ஸுக்கு தான், நம்ம டெய்லி யூசேஜ் கிடையாது. ஸோ ஓகே காய்ஸ், வீடியோவை அப்படியே முடிச்சுக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனா தப்பாக சொல்லியிருந்தாலும் சொல்லுங்கள், கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்யூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஹாலில் போட்டு விட்டுங்க. பாருங்கள், இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் வராமல் இருக்கார். யார் மேலே தப்பு? ஓகே, இப்போ நம்ம டாபிக் அது கிடையாது. ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய், see you.